ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு சளி பிடிச்சுக்கிட்டு இந்த பனிக்காலங்கள்ல ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க இல்லையா? இந்த வறட்டு இருமலை, சளி இருமலை கியூர் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவான ரெமடியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு நம்ம முதல்ல ஒரு கிளீன் பவுலை எடுத்துக்கலாம். இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேனை பயன்படுத்துங்க. இந்த தேன் கூட 1/4 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாங்க. நீங்க பெரியவங்களா இருந்தீங்கன்னா இந்த ரெமடியை 1 டேபிள் ஸ்பூன் வரைய தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 4 இருந்து 5 தடவை கூட எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடி எடுத்துக்கிட்டு 10 இருந்து 15 நிமிஷம் கழிச்சுதான் வெதுவெதுப்பான தண்ணியையோ இல்ல நார்மல் தண்ணியையோ குடிக்கணும். ஒருவேளை நம்ம உடனே தண்ணி குடிச்சோம்னா தொண்டையில இருக்கிற இன்ஃபெக்ஷனை கியூர் பண்ணாம இந்த ரெமடி நேரடியா குடலுக்குள்ள போய் சேர்ந்துரும். அதே மாதிரி சுவாச சம்பந்தமான பிரச்சனைக்கும் ஏலக்காய் பிளஸ் தேன் ரெமடி ரொம்ப நல்லதுங்க. சளி இருமலை உடனடியா கியூர் பண்ற சக்தி இந்த ஹோம் ரெமடிக்கு மட்டும்தான் இருக்குது.